இப்போ நம்ம BenQ ScreenBar Plus வந்து நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். டெஸ்க்டாப், லேப்டாப் இதை பற்றின அன்பாக்சிங் ப்ளஸ் வந்து டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. BenQவோட ப்ராடக்ட் ScreenBar Plus பார்த்தீங்கன்னா நம்ம கண் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்குது, ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து ஸ்ட்ரெயின் ஆகாமல் இருக்கிறதுக்காக வந்து இந்த மானிட்டர் லைட் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைட் பார் வந்து ஹோல்ட் பண்ணுற ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் ஹெவியாக இருக்குது அந்த பாட்டம். BenQங்கிற அந்த லோகோ வந்து எம்போஸ் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ப்ளஸ் வந்து இந்த BenQவோட இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இந்த டயல் வந்து அடிஷ்னலாக வந்து இந்த ப்ராடக்டில் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வார்ம் லைட், நார்மல் லைட் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். டெம்பரேச்சர் அந்த லைட்டோட வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கனெக்டிவிட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா USB + Type-C கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ஸ்க்ரீன் பார் வந்து நம்ம எடுத்து பார்க்கலாம். ஏன்னா உள்ளே வந்து LED ஸ்ட்ரிப்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா Type-C கனெக்டிவிட்டியான அந்த கனெக்டர் வந்து நம்ம கேபிளில் பார்த்த Type-C வந்து நம்ம ஸ்க்ரீன் பாரில் தான் நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்க்ரீன் பார் கூட வந்து அந்த ஹோல்டர் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். Type-C கேபிள் வந்து இப்போ நம்ம அதில் கனெக்ட் பண்ணுறோம் ஸ்க்ரீன் பாரில். இப்போ நம்ம செட்டப் முடிஞ்சிச்சு, நம்ம மானிட்டரில் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். இப்போ ஆக்சுவலாக வந்து நம்ம யூஸ் பண்ணுற மானிட்டர் பார்த்தீங்கன்னா MSI கர்வ்டு மானிட்டர் 27 inches. இந்த கர்வ்டு மானிட்டருக்கு வந்து இந்த இது வந்து செட் ஆகுதா இல்லையாங்கிறதுக்கான அன்பாக்சிங் வீடியோ தான் இது. நம்ம இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். டயல் இருக்க பேப்பர் எடுத்துகிட்டு அந்த டயல் வந்து நம்ம சிஸ்டம் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கனெக்ட் பண்ணியாச்சு. ஆன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பியூர் ஒயிட் லைட் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதோட பிரைட்னஸ் வந்து நம்ம வந்து அந்த டயலில் ரொட்டேட் பண்ணுறது மூலிமா வந்து ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணுறது மூலிமா அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். கிளாக் வைஸ் நம்ம அதை ரொட்டேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வந்து பிரைட்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம அந்த சைடில் இருக்க டெம்பரேச்சர் பட்டனை கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு வார்ம் லைட் ப்ளஸ் வந்து ஒயிட் லைட் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேஷன் தெரியும். இப்போ வார்ம் லைட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கர்வ்டு மானிட்டருக்கு இது செட் ஆகுமா ஆகாதாங்கிறது வந்து செக் பண்ணிடலாம், யூஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ நைட் மோடில் BenQவோட ScreenBar Plus வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். One week later. BenQவோட ScreenBar Plus நான் 1 week யூஸ் பண்ணி பார்த்தேன். கர்வ்டு மானிட்டருக்கு வந்து இந்த ScreenBar Plus வந்து செட் ஆகாது. ஃப்ளாட் மானிட்டர் இருந்தால் செட் ஆகும். கர்வ்டு மானிட்டரில் யூஸ் பண்ணுறதுனால எக்ஸ்ட்ரா ஐ ஸ்ட்ரெயின் தான் வந்து வருது. கண் வந்து ரொம்ப பெயின் ஆகுது, கண்ணில் தண்ணி வர மாதிரி இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து இருக்குது. ஸோ வந்து BenQ ScreenBar Plus வந்து யாருமே கர்வ்டு மானிட்டருக்கு ப்ரிஃபர் பண்ண வேண்டாம், ஃப்ளாட் மானிட்டருக்கு ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து பார்க்குறதுக்காக ByteStore சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.